ஸோ லோ எம்பி ஆண்ட்ராய்டு கேமில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குற கேம் என்னன்னா ஸ்டாக் கார்ஸ். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 140 எம்பி தான் வருது. ஸோ நீங்கள் கீழே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், ஏகப்பட்ட செட்டிங்ஸ் இருக்குது. காரை மாடிஃபை பண்ணலாம், அப்கிரேட் பண்ணலாம், செட்டிங்ஸில் ஏகப்பட்டது இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம முதல் ஆப்ஷன் கார்ஸில் போய் பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட கார்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலர் ஸ்கீம் இருக்குது. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் வர கார்லாம் இருக்குதுப்பா. இது பாருங்கள், ஹிஸ்டாரிக் 1970. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் 7 வர காரும் இருக்குது. இது கடைசி சேசிங் சீனில் வர காரு. இதோட கிராஃபிக்ஸ் குவாலிட்டி, அப்புறம் செட்டிங்ஸ் அண்ட் மாடிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்குது. ஸோ அடுத்த ஆப்ஷன் வந்து அப்கிரேடு. உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நீங்கள் ரேஸ் போகும்போது உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும். இன்ஜின் டியூனிங் ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2ன்னு போயிட்டே இருக்கலாம். இதில் பாருங்கள், வண்டியோட கலர்ஸ் மாற்றலாம், நம்பர்ஸ் வந்து என்ட்ரு பண்ணலாம், ஸ்டிக்கர்ஸ் ஒட்டலாம். ஸோ ரிப்பேருங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனோம்னா நம்ம போன ரேஸில் எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்குது அப்படிங்கிறதெல்லாம், என்னென்னலாம் டேமேஜ் ஆகிருக்குது அப்படிங்கிறதுக்கு லிஸ்ட்டெல்லாம் காமிக்குது. அந்த ரெட் கலரில் இன்க்ரீஸ் ஆகிக்கிறத பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். செட்டிங்ஸில் எல்லா செட்டிங்ஸுமே இருக்குது. மியூசிக் கண்ட்ரோலு, கிராஃபிக்ஸ் குவாலிட்டி, டில்ட்டு, ஸ்டேரிங் சென்சிட்டிவிட்டி, டச் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் வேணும்னா அந்த மாதிரி எல்லாம் மாற்றிக்கலாம். ஈவெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இதில் நிறையா ஈவெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வேறு ஈவெண்ட்டெல்லாம் விளையாடணும்னு நினச்சிங்கன்னா அதில் அமௌண்ட் போட்டிருக்கும், $10,000 போட்டிருக்கும். நீங்கள் ரேஸ் போயிட்டு அதுக்குண்டான அமௌண்ட்டை வாங்கிட்டு தென் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஈவெண்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து காருக்குள்ளே இருந்து ஓட்டுற மாதிரியும் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் கேமரா ரைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேமரா செட்டிங்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. சென்டரில் இருக்கிறது வந்து நீங்கள் கேமரா வந்து நீங்கள் வந்து ஸ்டேரிங் பக்கத்தில் போவீங்க. ஸோ மீதி சுற்றி இருக்கிற கேமரா வந்து நீங்கள் காரை வந்து 3D டைப்பில் ரொட்டேட் பண்ணி பார்க்க முடியும். ஸோ அந்த சுற்றி இருக்கிற அந்த கேமராஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணும்போது இப்படி தான் கேமரா ரொட்டேட் ஆகும். சரி, ஃபுல்லாக நீங்கள் கேம் ப்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி உங்களுக்கு நல்ல நல்ல கேம் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னும் கம்மியான எம்பியில் ரொம்ப நல்ல கேம்ஸ் எல்லாம் இருக்குது. நான் அது ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு நாள் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.